ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மணி டேலண்ட் சேனலில் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போட் ஹெட்ஃபோனோட வாரண்டி எப்படி கிளைம் பண்ணி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது முடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உடனே சர்ச் பாக்ஸில் போயிட்டு போட் சப்போர்ட் டைப் பண்ணுங்கள். போட் சப்போர்ட் டைப் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பேஜ் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நடுவில் இருக்கும் அந்த ஆப்ஷன் தான் நம்ம போக போகிறோம். ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் இருப்பாருங்க, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனதும் ப்ராடக்ட் குரூப் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம போட் கம்பெனி என்ன வாங்கணும், நான் ஹெட்ஃபோன் தான் வாங்கினேன், அதனால் ஹெட்ஃபோன் நான் கிளிக் பண்ணுறேன். அதில் எல்லாமே இருக்கும். எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்து ஹெட்ஃபோன், அதனால் ஹெட்ஃபோன் நான் ஆப்ஷனில் கிளிக் பண்ணுறேன். அப்புறம் ப்ராடக்ட்டுங்களா, அது மாடல் நேம், ஹெட்ஃபோனோட மாடல் நேம் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாடல் நேம் கிளிக் பண்ணால் அது கீழே வந்து பின்கோடு இருக்கும். உங்கள் பின்கோடு கொடுத்துருங்க. உங்கள் பின்கோடு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் கொடுத்துங்க, ரெண்டாவது இமெயில் ஐடி கொடுத்துருங்க, மூணாவது மொபைல் நம்பர் கொடுத்துங்க, நாலாவது ஷிப்பிங் அண்ட் பிக்கப் அட்ரஸ் இருக்குது, அது உங்கள் அட்ரஸ் கொடுங்க. ஏன்னா அந்த அட்ரஸில் தான் வந்து உங்கள் ஹெட்ஃபோன் வாங்கி போய்ட்டு திருப்பி நியூ ஹெட்ஃபோனும் அந்த அட்ரஸ் தான் திருப்பி எடுத்து வந்து கொடுப்பாங்க. அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துங்க. அப்புறம் லேண்ட்மார்க் கொடுத்துங்க, பக்கத்தில் என்ன லேண்ட்மார்க் அது கொடுங்க. அப்புறம் ஸ்டேட், உங்கள் ஸ்டேட் என்னவோ அது கொடுத்துங்க. அப்புறம் சிட்டி கொடுத்துங்க. பின்கோடு, ப்ராடக்ட் குரூப், ப்ராடக்ட் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருப்போம், அதில் டிஃபால்ட்டாக வந்துடும். இப்போ ப்ராடக்ட் ப்ராப்ளம் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி வரும். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அது அதில் எல்லாமே ஆல்ரெடி நிறையா ப்ராப்ளம் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எனக்கு வந்து மைக் இஷ்யூ தான் ப்ராப்ளம், அதனால் நான் மைக் இஷ்யூ நான் கொடுக்குறேன். ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதில் உங்கள் ப்ராப்ளம் நம்ம அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு வந்து மைக் இஷ்யூ தான் ப்ராப்ளம். அப்புறம் வேறு ப்ராப்ளமும் இருக்கும், ஆனால் நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் தான் கிளிக் பண்ண முடியும். மெயின் ப்ராப்ளம் என்னவோ அது மட்டும் கிளிக் பண்ணிங்க. ஓகே, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே பர்ச்சேஸ் பிளாட்ஃபார்ம் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் எதில் ஆர்டர் பண்ணிங்களோ அந்த வெப்சைட் எல்லாமே அதில் இருக்கும். போட் வெப்சைட்டு, அமேசான், ஃப்ளிப்கார்ட், பேடிஎம் மால். நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணதால் நான் ஃப்ளிப்கார்ட் செலக்ட் பண்ணுறேன். நீங்கள் எதில் ஆர்டர் பண்ணீங்களோ அதை தான் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே உள்ள வரும் இந்த ப்ராப்ளம் டிஸ்கிரிப்ஷன் இருப்பாங்க, அதில் போய்ட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எனக்கு மைக் இஷ்யூ ப்ராப்ளம், அதனால் நான் மைக் இஷ்யூ, அவ்வளோ ப்ளூடூத் எனக்கு சரியாக ஒர்க் ஆகலை, டிஸ்கனெக்ட் ஆகினது, அந்த ப்ராப்ளமும் சொன்னேன். உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அதில் கொடுத்துங்க. அது கீழே இன்வாய்ஸ் இருக்குது பாருங்கள். இன்வாய்ஸ் ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம் இன்வாய்ஸ். அப்படி இல்லைனா ஃப்ளிப்கார்ட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்களே அந்த பேஜில் எது ஆர்டர் பண்ணிங்க அந்த பேஜ் உள்ளே இருக்கும் இன்வாய்ஸ், அதை டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. டவுன்லோட் பண்ணி அந்த சூஸ் ஃபைல் இருக்கு பாருங்கள், அதில் அட்டாச் பண்ணணும். அதில் அட்டாச் பண்ணிட்ட அப்புறம் பர்ச்சேஸ் டேட் இருக்குது பாருங்கள். இன்னொன்று வந்து 5 MBக்குள்ளே தான் இருக்கணும் அந்த இன்வாய்ஸு. 5 MBக்கு மேலே இருந்தால் அட்டாச் பண்ண முடியாது, எரர் காட்டும். அப்புறம் பக்கத்தில் பர்ச்சேஸ் டேட் இருக்குல்ல, அது நீங்கள் என்னைக்கு அந்த ஆர்டர் புக் பண்ணிங்க, நான் ஹெட்ஃபோன் புக் பண்ண டேட்டு, மாதம், இயர் கரெக்டாக அந்த டேட்டு இருக்கணும். அந்த டேட்டு கிளிக் எல்லாமே கரெக்டாக வச்சுங்க. அப்புறம் அந்த ஐ அக்ரி வித் டேர்ம் அண்ட் கண்டிஷன் இருக்குல்ல, அந்த பாக்ஸை டிக் மார்க் பண்ணிங்க. அப்புறம் ஐம் நாட் ஏ ரோபோட், அந்த பாக்ஸையும் டிக் மார்க் பண்ணிங்க. டிக் மார்க் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சப்மிட் கொடுத்துருங்க. எல்லாமே வந்து கரெக்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோடனே ஒரு மெசேஜ் ஒன்று வரும். இந்த மெசேஜ் டெலிட் பண்ணாமல் வச்சுங்க. ஏன்னா அதில் டிக்கெட் நம்பர் அந்த நம்பர் இருக்குது பாருங்கள், அந்த நம்பர் முக்கியம். அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன் அந்த நம்பர் முக்கியம்னா, நம்ம ஹெட்ஃபோனை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போன அப்புறம் அது அவங்கக்கிட்ட போயிட்டா இல்லை இங்கே தான் இருக்கா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த நம்பர் தான் முக்கியம். ஏன்னா அந்த நம்பர் ஒரு பாஸ்வேர்டு அது. அதாவது அவங்க வாங்கிட்டு அப்புறம் அவுட் ஆஃப் டெலிவரி எங்கே இருக்குது, அவங்க எந்த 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 இடத்துல இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, அதெல்லாம் பார்க்குறது தான் அந்த நம்பரு. அது எப்படி பார்க்கணுன்னா, அது கீழே ஒரு லிங்க் கொடுத்துறாங்க. அந்த லிங்க் ஆப்ஷனை செலக்ட் பண்ணோடனே ஏற்கனவே நம்ம போனல அந்த ஆப்ஷன் உள்ள தான் போவோம். இப்போ நம்ம நடுவில் இருக்கிற ஆப்ஷனில் போகக்கூடாது, மூணாவதாக இருக்குது அந்த ஆப்ஷன் தான் போகணும். செக் ஸ்டேட்டஸ் ஆஃப் வாரண்டி டிக்கெட் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தால் அது பாருங்கள் என்டர் யுவர் டிக்கெட் நம்பர், அந்த நம்பர் இதில் வந்து என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி சப்மிட் பண்ணால் அதெல்லாம் சொன்னல, இப்போதைக்கு எங்கே இருக்குது நம்மளோட ஹெட்ஃபோனு, ஆட்டோ டெலிவரி ஆகிட்டா, எப்போ ஒரு என்ன டேட்டில் வரும், எல்லாமே அந்த ஆப்ஷன் உள்ளே இருக்கும். ஆல்ரெடி அவங்க கொடுத்துருவாங்க, இன்றைக்கி வந்துடும் நம்மளுக்கு டெலிவரி ஆகிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு தான் அந்த நம்பரு. அந்த நம்பரை டீல் பண்ணுறாங்க, சேவ் பண்ணி வச்சிங்க. இல்லை அந்த மெசேஜ் டீல் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கு புது ஹெட்ஃபோன் தான் தருவாங்க, அதே திருப்பி தர மாட்டாங்க.
ஏன்னா ஃபால்ட் அதிகமாக இருந்தால் புது ஹெட்ஃபோன் தான் தருவாங்க. அந்த 1 இயர்க்குள்ளே தான். 1 இயர் மேலே ஆனால் அந்த வாரண்ட்டி கிளைம் பண்ண முடியாது. 1 இயர்க்குள்ளே தான் இருக்கணும். எனக்கு வந்து 1 இயர் முடியறதுக்கு 1 மாதம் தான் இருந்தது. எனக்கு புது ஹெட்ஃபோன் கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.